Hello viewers, Saipedia, first step to success. Welcome to our channel, subscribe our channel to support our videos. This video deals with Trifles by Susan Gospel. Susan Gospel, Pulitzer winning playwright, best selling novelist and with her husband George Graham Cook found the influential Provincetown Players in 1915. Trifles author Susan Gospel, இவங்க வந்து ஒரு Pulitzer winning playwright. Then இவங்களோட husbandum இவங்களும் சேர்ந்து Provincetown Players அப்படிங்கற ஒரு play act create பண்ணியிருக்காங்க 1915 Susan was born in Davenport, Iowa in 1st July 1876. இவங்க பிறந்தது எங்கனா Davenport in Iowa. இது வந்து Mississippi River கிட்ட இருக்கிற ஒரு place. Scottish country. In 1909, Gospel published her first novel, The Glory of the Conquered, a romance of little distinction that nonetheless enjoyed some success. So, அவங்களுடைய first work என்னன்னு பார்த்தீங்கன்னா The Glory of the Conquered. அது வந்து ரொம்ப famous ஆன work வரல. After a year in Paris, he produced a second novel, The Visioning, in 1911. So, அதுக்கப்புறம் Paris இருக்கும்போது அவங்க வந்து The Visioning அப்படிங்கிற ஒரு நாவல் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. In 1912, a collection of previously published stories appeared under the title Lifted Mosque. Lifted Mosques அப்படிங்கிற டைட்டில்ல short story collection வந்து collect பண்ணி பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. In 1915, she published Fidelity, a novel. So, 1915 la Fidelity அப்படிங்கிற ஒரு நாவலையும் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. Gospel first gained recognition with Suppressed Desires in 1917, a satirical one-act play on popular Freudianism in which she collaborated with George. So, இவங்களும் இவங்களோட husband ரெண்டு பேரும் சேர்ந்து பப்ளிஷ் பண்ணது பார்த்தீங்கன்னா Suppressed Desires. அதுதான் அவங்க வந்து ஒரு ரைட்டரா ரெகனைஸ் ஆன work. Gospel wrote several one-act plays for the group, notably Trifles 1916, Close the Book 1917, The Woman's Hour 1918, The Tickless Time 1919 and full-length plays including Bernice 1919, Inheritors 1921 and The Wedge 1921. So, நிறைய one-act plays full-length plays அவங்க வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. So, அதில் ரொம்ப நோட்டபிளாக இருக்கிறது Trifles அப்படிங்கிற வர்க்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. Then, இவங்களுடைய full-length play Alison House 1930 பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. A play that was awarded the Pulitzer Prize. Eugene O'Neill sent her a message that said, an honor long overdue. So, இவங்களோட Alison's House அப்படிங்கிற வர்க்குக்காக இவங்க வந்து Pulitzer Prize வின் பண்ணியிருக்கிறாங்க. Eugene O'Neill author வந்து இவங்களுக்காக ஒரு message வந்து send பண்ணியிருக்கிறாங்க. An honor long overdue அப்படின்னு message வந்து இவங்களுக்காக send பண்ணியிருக்கிறாங்க. Susan Gospel வந்து இறந்தது எப்போன்னு பார்த்தீங்கன்னா died on 27th July 1948. 1948ல அவங்க வந்து இறந்துட்டாங்க. About the title. So, நம்ம Trifle தான் பார்க்க போறோம். That a trifle is something of little value or importance. So, trifle அப்படிங்கிறதுக்கு meaning என்னனா something of little value. So, ரொம்ப least value இருக்கிறதான் trifle அப்படின்னு சொல்வாங்க. The title refers to the seemingly unimportant trifles that make up women's domestic labor. So, women's உடைய unimportant importance குடுக்கிற விசியங்களதான் trifle அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கிறாங்க. The title is ironic because these trifles prove important to the plot, reviling a motive for murder. So, trifle அப்படிங்கிறது வேணா unimportant thing-ஆ இருக்கலாம். பட் அந்த unimportant things தான் அந்த மர்டர் எதுக்காக நடந்தது அப்படிங்கிறது ரிவைல் பண்ணுறதுக்கு முக்கியமான ஒரு எவிடன்ஸாக இருந்தது. தென் இந்த ஸ்டோரி போகிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டோரியோட பேக்ரவுண்ட் தீம் எதுலேருந்து எடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு எவிடன்ஸை வந்து கொடுத்துருக்குறாங்க. த ஜான் ஹொசாக் கேஸ். ஸோ ஜான் ஹொசாக் அப்படிங்கிறவங்களுடைய கேஸ் தான் இந்த ட்ரிஃபில்ஸ் அப்படிங்கிற பிளேக்கு ப்ளூ பிரிண்ட் அப்படின்னு சொல்லலாம். வென் Gospel was working for the Des Moines Daily News. She was assigned to cover the murder of John Hossack.
சூசன் காஸ்பல் வந்து டெஸ்மோனாஸ் டெய்லி நியூஸ்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்க வந்து அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஜான் ஹாசாக் அப்படிங்கிற ஒரு மர்டர் பத்தின ஸ்டோரியை வந்து கவர் பண்றதுக்கு அவங்களுக்கு வந்து ஒர்க் அசைன் பண்ணியிருந்தாங்க. ஜான் ஹாசாக் ஸ்கூல் ஸ்டோரி வுட் பிகம் எ ப்ளூ பிரிண்ட் ஃபார் ட்ரிஃபில்ஸ். ஸோ ஜான் ஹாசாக்கோடைய ஸ்டோரி தான் ட்ரிஃபில் அப்படிங்கிற ஸ்டோரி கிரியேட் ஆகிறதுக்கான மெயின் ரீசன். ஹாசாக் ஹேட் பீன் கில்ட் டூரிங் தி நைட் ஆஃப் டிசம்பர் 1900 டிசம்பர் நைட், அது ஃபர்ஸ்ட் டிசம்பர் 1 or 2 இருக்கலாம், மிட் நைட்ல வந்து நடந்த ஒரு மர்டர் தான் இந்த ஸ்டோரியோட பேஸ். ஹாசாக் a 59 year old farmer was hit on the head with an axe and died of his wound later that night. So avara vandu thalaiyila axe ala adichi avaru vandu and the late night la irandirukranga and the wound and adicha kaayam karanam avaru vandu night vandu irandirukraru. His wife Margaret climbed, she was sleeping beside him when he was attacked but didn't hear anything. ஸோ ஆனால் இவங்களுடைய ஒய்ஃப் ஜான் ஹாசாக்கோட ஒய்ஃப் வந்து மார்கரெட், ஜான் ஹாசாக்கை வந்து ஆக்ஸால் அடித்து கொலை பண்ணும்போது இவங்களும் வந்து பக்கத்தில் தான் படுத்திருந்தாங்க. பட் இவங்களுக்கு வந்து எந்த ஒரு சத்தமும் கேட்கல, நான் நல்லா தூங்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அவங்களுடைய வாக்குமூலத்தை வந்து கொடுத்துருக்குறாங்க. அத்தாரிட்டிஸ் அரெஸ்டட் ஹர் அண்ட் சார்ஜ்ட் ஹர் வித் த கிரைம் 4 days லேட்டர் அட் ஹர் ஹஸ்பண்ட்ஸ் ஃபனரல். ஸோ அவங்கள வந்து அவங்க தான் கொலை பண்ணாங்க அப்படின்னு 4 days அப்புறமா கிரைம் சார்ஜ் பண்ணி அவங்கள அரெஸ்டும் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஸ்டோரி தான் ட்ரிபிள் ஸ்டோரியோட பேஸ். ட்ரிபிள் ஸ்டோரியோட தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா த பிளே வாஸ் ரிட்டர்ன் டியூரிங் த டைம் ஆஃப் தி சஃப்ரிகேட்டட் மூமெண்ட். சஃப்ரிகேட்டட் மூமெண்ட் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து விக்டோரியன் ஏஜில் நடந்த ஒரு ஃபீமேல் மூமெண்ட். இந்த ஃபீமேல் மூமெண்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உமன் ஃபைட் ஃபார் தயர் ரைட் டு ஓட். ஸோ உமன்ஸ் வந்து தங்களுடைய ஓட்டிங் ரைட்டுக்காக ஃபைட் பண்ண மூமெண்ட் தான் சஃபர்கேட் மூமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மூமெண்ட்டோட ஃபைனல் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா தே சக்சீட் டு கெட் த ரைட்ஸ் பை பாசிங் 2 laws. ஸோ 2 laws பாஸ் பண்ண மூலயமா அவங்க வந்து அவங்களுடைய ரைட்ஸையும் கிடைச்சிருச்சு. ஸோ அந்த 2 laws எப்போ பாஸ் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா 1980 ஒரு லாவும் 1928 ஒரு லாவும் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க உமன்ஸோடைய ஓட்டிங் ரைட்டுக்காக. ஸோ ஃபைனலி அவங்களுடைய ஓட்டிங் ரைட்ஸும் அவங்க வந்து வாங்கிட்டாங்க. ஸோ அதுதான் சஃப்ரகேட் மூமெண்ட். ஸோ இந்த சஃப்ரகேட் மூமெண்ட்ல தான் இந்த ட்ரிபிள்ஸ் அப்படிங்கிற ஒர்க்கையும் எழுதியிருக்கிறாங்க சூசன் காஸ்பல். இட் ரிலேட்ஸ் டு த ஸ்டேட்டஸ் ஆஃப் உமன் இன் கண்டெம்பரரி சொசைட்டி. ஸோ இந்த சஃப்ரகேட் மூமெண்ட்டோடைய அந்த மூமெண்ட்டும் நடந்துட்டு இருக்குது. ஸோ அந்த கண்டெம்பரரி அந்த பீரியட்ல இருந்த உமன்ஸோடைய ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த ஸ்டோரியோட மெயின் கான்செப்டாகவும் இருக்கு. இட் ஸ்பீக்ஸ் ஆஃப் த மெயில் மென்டாலிட்டி and how they are considered the dominant gender in society. So male oda mentality eppadi irukku then avanga vandu the society la eppadi dominant gender ah irukranga abingiradhiyum idhila nama paaka mudiyudhu. The play tries to break the then stereotypical considerations about female gender. So in the play la irundhum and the stereotypical male na dominated woman na suppressed abingra or point of view idhila vandu மாத்தி கொடுத்துருக்குறாங்க. ஸோ த பிளே ட்ரைஸ் டு பிரேக். ஸோ அந்த பிளே என்ன பண்ணியிருக்கு அந்த இதை வந்து உடச்சி டிஃப்ரெண்டான ஒரு வியூவை வந்து கொடுத்துருக்குறாங்க. மிஸ்ஸஸ் ஹேல் அண்ட் மிஸ்ஸஸ் பீட்டர்ஸ் ஈச் ஹேவிங் த பேக்கிங் ஆஃப் அதர் ஹாவ் சிம்பத்தி ஆஃப் மிஸ்ஸஸ் ரைட் விச் ஷோ தட் தே ஷேர் எ ஸ்ட்ராங் பாண்ட். ஸோ இந்த ஸ்டோரி பார்க்கும்போது மிஸ்ஸஸ் ஹேல் அண்ட் மிஸ்ஸஸ் பீட்டர் ரெண்டு கேரக்டரும் எவ்வளோ வந்து அவங்களுக்குள்ள வந்து சப்போர்ட்டிங்காக இருக்கிறாங்க அண்ட் மிஸ்ஸஸ் ரைட் மேலே அவங்க எவ்வளோ சிம்பத்தியாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மூலயமா உமனுடைய ஸ்ட்ராங் பாண்ட் வந்து இங்கே வந்து காமிச்சிருக்கிறாங்க. த உமன் ஆல்சோ ஸ்டாண்ட் த்ரூ த மேல் டாமினேஷன் அண்ட் ட்ரை அண்ட் மெயின்டைன் த பவர் ஈக்விலிபிரியம் பிட்வீன் த ஜெண்டர்ஸ். ஸோ இந்த இந்த ஸ்டோரி பர்டிகுலர் ஸ்டோரியில் அந்த 2 ஃபீமேல் கேரக்டர்ஸ் வந்து எப்படி வந்து மேல் டாமினேட்டட் இருக்கிற சொசைட்டில எப்படி வந்து ஈக்குவலா பேலன்ஸ்டா அவங்களுடைய பவரையும் காமிச்சிருக்காங்க இந்த பிளேல அப்படிங்கறதையும் நம்மளால பார்க்க முடியும். த பிளாட் மே ஸ்டார்ட் ஆஃப் வித் இட்ஸ் ஃபோக்கஸ் ஆன் மேல் கேரக்டர்ஸ் பட் திஸ் சேஞ்சஸ் அஸ் த ஸ்டோரி ப்ரொசீட்ஸ். பிளாட்டோட ஸ்டார்டிங்ல வேணா மேல் கேரக்டர்ஸ் நம்ம டாமினண்டா தெரியலாம் பட் அந்த பிளேயோடைய ஆன் த வேல பாத்தீங்கன்னா அந்த ஸ்டோரி அப்படியே சேஞ்ச் ஆகும். ஃபீமேல் கேரக்டர் தான் டாமினண்டல் கேரக்டரா வந்து காமிச்சிருப்பாங்க. மிஸ்ஸஸ் ரைட் த மெயின் அக்யூஸ்ட் பிகம்ஸ் த சென்ட்ரல் ஃபிகர் ஆஃப் த பிளே. ஸோ மிஸ்ஸஸ் ரைட் தான் இந்த பிளேயோட சென்ட்ரல் கேரக்டர். தட் இஸ் போர்ட்ரேயல் ஆஃப் தி ஹெவுக் வெர்க்குடு
by the cold relation in domestic life. So, ஒரு domesticated life ல husband and wife அந்த domestic life ல வந்து எந்த மாதிரியான ஒரு changes நடக்கும், எப்படி ஒரு troubles நடக்கும், so அது எப்படி வந்து destroy ஆகும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் இங்க காமிச்சிருப்பாங்க. Character description பார்க்கலாம். Mrs. Hale. Mrs. Hale is one of the Wright's neighbor. She is married to the former Lewis Hale. So Lewis Hale oda wife da Mrs. Hale. Mrs. Peter. Mrs. Peter is married to the Sheriff Henry Peters. Henry Peters oda wife da Mrs. Peter. George Henderson. George Henderson yaarun paathinga, Henderson is a confident young county attorney. George Henderson abdingrad yaarun paathinga, அவங்க வந்து ஈக்குவல் டு எ லாயர். ஸோ லோக்கல் ஏரியாவுடைய லாயர் வந்து ஜார்ஜ் ஹெண்டர்சன். லூவிஸ் ஹேல். லூவிஸ் ஹேல் மிஸ்ஸஸ் ஹேலோட ஹஸ்பண்ட். இவர் வந்து ஒரு ஃபார்மர். தென் ஜான் ரைட்டோட நெய்பர் ஹென்ரி பீட்டர். பீட்டர் இஸ் த லோக்கல் செரீஃப். ஸோ அந்த லோக்கல் ஏரியாவுடைய சீஃப் லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃபீஸர். அவர் வந்து ஒரு ஊர் தலைவர் மாதிரி. ஸோ லோக்கல் ஏரியாவுக்கு அவர் வந்து ஹெட். ஹென்ரி பீட்டர் தான் லோக்கல் செரீஃப். அண்ட் Mr. Wright. Mr. Wright ஓட ஃபுல் நேம் வந்து John Wright. Mr. Wright has been founded murder. The investigative plot center around his death. So அவருடைய டெத்து தான் இந்த பிளாட்டோட ஃபுல்லாக இன்வெஸ்டிகேஷன் நடக்கும். ஸோ அதுதான் அந்த த்ரூ அவுட் த ஸ்டோரி நடக்கும். பட் இவர் வந்து பிளேயோட ஸ்டார்டிங்லேயே மர்டர் ஆயிருப்பார். Mrs. Wright, John Wright-ஓட wife. Mrs. Wright is suspected of murdering her husband. So Mrs. Wright தான் தன்னோட ஹஸ்பண்டை கொன்னுட்டாங்க அப்படின்னு சஸ்பெக்ட் ஆயிருப்பாங்க. ஸோ மிஸ்ஸஸ் ரைட்டோடைய பேர் பார்த்தீங்கன்னா மினி. லெட்டஸ் ஸ்டார்ட் அவர் சம்மரி. த பிளே ஓபன்ஸ் ஆன் த சீன் ஆஃப் ஜான் ரைட் அண்ட் மிஸ்ஸஸ் ரைட்ஸ் அபண்டன்ட் ஃபார்ம் ஹவுஸ். ஸோ பிளேயோட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஜான் ரைட் அண்ட் மிஸ்ஸஸ் ரைட்டோட அபண்டன்ட் ஃபார்ம் ஹவுஸ். ஸோ அந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு ஃபார்ம் ஹவுஸ் தான் பிளேயோட ஸ்டார்டிங்காக இருக்கும். ஸோ மிஸ்ஸஸ் ரைட் ஓட நேம் தான் மினி ஃப்ராஸ்டர். The kitchen is in disarray with unwashed dishes, a loaf of uncooked bread and a dirty towel on the table. So scene oda starting la and the veedu vandu kaividapatta oru veedu mari irukudu. Then and the kitchen eppadi irukku paathina disarray, unwashed dishes, appadi uncooked bread. So enna na dishes vandu appadiye wash pannama appadiye kitchen la potukranga. தென் வந்து பிரெட் வந்து அந்த பிரெட்டோட மாவு வந்து அப்படியே குக் ஆகாம அப்படியே இருக்குது. தென் அந்த டவல் வந்து ரொம்ப அழுக்கா இருக்கு. கிச்சன் டவல் வந்து ரொம்ப அழுக்கா இருக்கு. த கவுண்டி அட்டார்னி ஜார்ஜ் ஹெண்டர்சன் அரைஸ் அட் த ஹவுஸ் அக்கம்பனிடு பை தி லோக்கல் செரீஃப் ஹென்ரி பீட்டர்ஸ் அண்ட் நெய்பரிங் ஃபார்மர் லிவிஸ் ஹேல். ஸோ கவுண்டி அட்டார்னி ஜார்ஜ் ஹெண்டர்சன் வந்து அந்த வீட்டு உள்ள வந்து வர்றாங்க. இதுதான் பிளேயோட ஸ்டார்டிங். ஸோ அவர் வீட்டு உள்ள வர்றாரு. யார் கூட அவர் வர்றாரு பாத்தீங்கன்னா லோக்கல் செரீஃப் ஹென்ரி பீட்டர்ஸும் தென் லிவிஸ் ஹேல். இவங்க மூணு பேரும் ஃபர்ஸ்ட் வந்து அந்த வீட்டுள்ள என்ட்ரி ஆறாங்க. த வைஃப் ஆஃப் டூ மென் மிஸ்ஸஸ் பீட்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஹேல். ஸோ ஹென்ரி பீட்டரோட வைஃப் மிஸ்ஸஸ் பீட்டரும் லிவிஸ் ஹேலோட வைஃப் மிஸ்ஸஸ் ஹேலும் பின்னாடியே வந்துட்டு இருக்கிறாங்க. போத் ஆஃப் ஹூம் அப்பியர் டிஸ்டர்ப்டு அண்ட் ஃபியர்ஃபுல் ஃபாலோ த மென் இன்சைடு. ஸோ ரெண்டு பேரும் எப்படி வராங்கன்னா டிஸ்டர்ப்டாகவும் ஃபியராகவும் பயந்த மாதிரியும் இருக்கிறாங்க. பின்னாடியே அந்த மூணு மென் வர்றதுக்கு வர்றாங்க. பின்னாடியே இவங்க ரெண்டு பேரும் நடந்து வர்றாங்க. த பிளே எஸ்டாப்ளிஷ்ட் இட்ஸ் தீம் இன் இட்ஸ் ஓப்பனிங் மூமெண்ட். த பிளே எக்ஸாமின்ஸ் த ரிலேஷன்ஷிப் பிட்வீன் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ஸ் பர்டிகுலர்லி அ மேரேஜ் தட் ஏர்ன்ட் இன் மர்டர். ஸோ இந்த பிளேயோட ஸ்டார்டிங்க பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் பத்தி தான் பார்க்க நம்ம வந்து எக்ஸாமின் பண்ற மாதிரி இருக்கு. பர்டிகுலரா என் மேரேஜ் வந்து மர்டர் தான் முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் நம்மளுக்கு தெரியுது. த செட்டிங் மெஸ்ஸி கிச்சன் ரிஃப்ளெக்ட்ஸ் திஸ். ஸோ அந்த மெஸ்ஸி கிச்சன் அந்த கிச்சனை வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணாமல் அப்படியே மெஸ்ஸியாக பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரியான ஒரு அப்படியே அழுக்காக இருக்கிற மாதிரியான ஒரு ஒரு செட்டிங் தான் இருக்குது. ஸோ அதுவே நம்மளுக்கு தெரியுது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே எந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் அங்கே என்வரான்மெண்ட் பண்ணிட்டு இருந்திருக்கு அப்படிங்கிறத அதுலேருந்தே நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். த உமன் ஸ்டாண்ட் டுகெதர் ஹைலைட்டிங் போத் த வே தே ஹவ் பீன் புஷ்டு டுகெதர் by their male dominating society but also possibly their loyalty to each other over their husbands. The topic explored in the play. So rendu female characters entrance la irukra kadav pakkathile romba silent ah ninnitirupanga. So idilende eppadi or male dominated society woman ah vandu push panni irukranga abingiradhum theriyudhu. Then avangalude loyalty avanga husband mela irukradha vida as a woman ah avanga eppadi vandu avangalukku support pannikiranga abingiradhum
நம்ம பிளேல வந்து பார்க்க முடியுது. Thank you for watching. Happy learning.